உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே என்ன பாண்டது ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு. என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி. ஆண்டி தான் பேசுது. என்ன குத்துச்சு நீ எங்க இங்க வந்த? என்ன அவளை நினைச்சு என்ன நினைச்ச என்ன பண்ண? இது அவங்களுக்கு இது இல்ல லூச இது அவங்கள நினைச்சு பாருமா. அவங்க தண்ணி கேன் வந்தா சொல்லுனாங்க. அதான் வந்துச்சா தண்ணி கேன் வந்துச்சுக்கா. நடிப்ப மெயின்டைன் பண்றேன் பாரு. அக்கா நான் இங்கிட்டு போனோன்னா ஆண்டி கண்ணா கொஞ்சம் பையலுக்கு கண்ணு தெரியல. ஆண்டியா அவ புருஷனான்ட்டு என்ன அவளை நினைச்சு பாட்டு பண்ணியா? ஒரு நாளுக்கு என்ன நினைச்சு ஒரு பாட்டு பண்ணிருக்கியா? பாடியா? இப்ப என்ன நினைச்சு நீ பாரு. பாடுறே ராசாத்தி ஒன்னு நினைச்சு என்ன யோசிக்க வந்துருச்சு. உன் குத்தம்மா என் குத்தம்மா யார நானும் குத்தம் சொல்ல உங்க ஆத்தால சொல்லு.